ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Mrs.Chitra Kannan பேசுகிறேன். இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன். இந்த சீசனில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்னா, இந்தமாரி வாங்கிட்டு நல்லா மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுன்னு வந்து கொடுப்பாங்க. நம்ம சொன்னோம்னா இந்தமாரி எடுத்துகிட்டு வந்த காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுட்டு இந்தமாரி வந்து கட் பண்ணிக்காங்க. கட் பண்ணி இந்தமாரி தண்ணி இல்லாமல் நல்லா க்ளீன் டப்பா ஸ்டீல் சம்படம் இதில் வந்து இந்தமாரி எடுத்து இந்தமாரி போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளே வந்து நமக்கு வந்து ஃப்ரீசரில் வைக்கிறோம். ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போயிடும். ஃப்ரீசர் பண்ணும்போது இந்த ஐஸ் கட்டிலாம் கொஞ்சம் வரும். ஆனால் எடுத்து நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி வெளியே வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்தமாரி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வைங்க. ஒரு 20-25 நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.